இன்றைக்கி இந்த வில்லாவில் தான் வந்து ஏசி வந்து மாட்ட போகிறோங்க. இது வந்து நம்ம அர்பாவோட வீடுங்க. அர்பாப்னா அரபியோட வீடுங்க. இது வந்து ரெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே தான் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ப்ளிட் ஏசி வந்து மாட்ட போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வந்து எந்த இடத்துல வந்து மாட்ட போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க. இதுக்குள்ளே ஹாலில் தான் வந்து ஏசி வந்து மாட்ட போகிறாங்க. இங்கே வந்து 2 ஏசி ஆல்ரெடி இருந்தது. என்னென்னா இப்போது ஒரு ஏசி வந்து பழைய 2 ஏசி வந்து பழைய ஏசி, ஒரே சவுண்டு வருது சொல்லிட்டு புதிய ஏசி மாட்ட சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம வந்து இன்டோர் எடுத்துகிட்டு போவோம். இந்த ஏசி எத்தனை டன் பார்த்தோன்னா 2 டன்னுங்க. யார் கம்பெனியோடது. இது பார்த்தோன்னா இந்த ஏசி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ண போகிறோங்க. இந்த ஏசி பார்த்தோன்னா மேட் இன் வந்து சைனாங்க. சைனா சொன்னாலும் இந்த பிராண்டு வந்து நல்ல ஒரு ஏசி தான் வந்து சொல்லலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம வந்து வந்தோடனே எப்படி வேணால் வந்து மாட்டி போக முடியாது. இங்கெல்லாம் எல்லாம் வந்து க்ளீனாகவும் பர்ஃபெக்டாக வந்து இங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணோம். அதனால தான் வந்து கவர் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கோம். இது பார்த்தோன்னா செவர்லலாம் வந்து அழுக்காகக்கூடாது சொல்லிட்டு தான் இந்த கவரெல்லாம் வந்து நம்ம வந்து ஒட்டி வச்சுருக்கோம். இது இந்தியாவில் இருந்துச்சுன்னா நம்ம வருவோம் போவோம் அப்படியே மாட்டிட்டு போவோம். இங்கெல்லாம் வந்து அப்படிலாம் பண்ண முடியாது. பர்ஃபெக்டாக தான் பண்ணணும். வாங்க நம்ம வந்து பழைய பைப்பெல்லாம் வந்து கட்டுவோம். ஃப்ளார் நெட்டெல்லாம் வந்து கட்டுவாங்க. அதுக்கப்புறம் இண்டோரெல்லாம் கட்டி வச்சாச்சுங்க. என்னென்னா 2 பேர் பிடிக்கிறனால நான் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. அந்த டெம்ப்ளேட் வந்து கட்டுவோம், பழைய டெம்ப்ளேட்டு. அதே மாதிரி தான் இந்த பைப்பு வந்து புதுசாக வந்து இங்கே வந்து போடலைங்க. பழைய பைப் வச்சு நம்ம வந்து இந்த புதிய ஏசி வந்து மாட்ட போகிறோம். வாங்க இண்டோர் வந்து ஓப்பன் பண்ணுவோம். ஒயிட் கலருங்க, பார்க்குறதுக்கு வந்து செம்மையாக இருக்கும் இந்த கலரு. யார் கம்பெனியோடது நல்ல என்ன சொல்கிறது, சைனா பிராண்ட் இருந்தாலும் இந்த ஏசி வந்து கத்தார் நாட்டில் வந்து நிறைய வந்து இருக்குதுங்க. யாருக்கு ஏசிலாம் இங்கே வந்து நல்ல ஒரு ஏசி தான் கத்தார் நாட்டிலலாம். இங்கே இருக்கிற சூடெல்லாம் உங்களுக்கே தெரியும். வாங்க நம்ம வந்து புதிய ஏசியோட டெம்ப்ளேட் கட்டுவோம். இந்த டெம்ப்ளேட் கட்டினா தான் வந்து நம்ம வந்து ஏசி மாட்ட முடியும். வாங்க எவ்வளோ அளவு இருக்குது சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணணும். என்னென்னா அந்த மேலே பைப்பெல்லாம் வந்து மேலே போகிறனால நம்ம வந்து அளவு எடுத்துகிட்டு தான் பண்ணணும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து பைப் வந்து நம்ம ஊர் மாதிரி வந்து பேக் டு பேக்கெல்லாம் வந்து பண்ண முடியாது. எல்லா ரூஃப் டாப்பில் தான் இருக்கும் அவுட்டோர் எல்லாம். வாங்க நம்ம வந்து அது டெம்ப்ளேட் உட்காரத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இங்கே மேலே வந்து ஃபால் சீலிங்கோடது கொஞ்சம் டிசைன் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் வந்து கரெக்டாக அந்த புதிய ஏசி வந்து உட்கார முடியும். பழைய ஏசி வந்து சின்ன ஏசி. இப்போ புதிய ஏசி வந்து கொஞ்சம் ஃப்ரேமெல்லாம் வந்து பெருசாக இருக்கிறனால அந்த சைட்லலாம் வந்து கட்டுவோம். பாக்ஸ்லேருந்து வெளியில் எடுத்தாச்சுங்க. இங்கெல்லாம் பார்த்தோன்னா நம்ம ஊர்லலாம் 3 ஸ்டார் 4 ஸ்டார்லாம் இருக்கும். இங்கே பார்த்தோன்னா 6 ஸ்டார் வந்து இருக்குதுங்க பவர் கன்சம்ஷனுக்காக. இங்கே பார்த்தோன்னா இங்கே அவங்களுக்கு தெரியும் எத்தனை பியூடியூ சொல்லிட்டு 24,000 பியூடியூ 2 டன் ஏசிங்க. வாங்க இந்த பழைய இந்த பைப்பு அந்த பியூசி பைப்பெல்லாம் வந்து மேலே கீழெல்லாம் இருக்குது. அதை வந்து கட் பண்ணி விடுவோம். அப்போ அதை வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக பிளேட் உட்கார வைக்க முடியும். வாங்க பிளேட் வந்து அளவு எடுத்துருவோம். வாங்க இந்த கரெக்டாக அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணியாச்சுங்க. வாங்க அடுத்தது வந்து வாங்க மார்க் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து ட்ரில் பண்ணுவோம். மொத்தம் வந்து 12 ஹோல்ஸ் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். என்னென்னா செவரு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது, அதனால தான். வாங்க நம்ம பையன் வந்து ட்ரில்லிங் போட்டுட்ருக்கான். ஹோல்ஸ் வந்து போட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்தது வந்து ஃபிஷர் போடுவோம். ஃபிஷர் போட்டு டெம்ப்ளேட் வந்து நம்ம டைட் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தோன்னா மெயின் சப்ளைக்காக வந்து பவர் வந்து எடுத்துருக்கோம் நாங்கள். இங்கெல்லாம் வந்து நம்மளே வந்து பவர் எல்லாம் வந்து எடுக்கணுங்க. ஊர் மாதிரி வந்து எலக்ட்ரிஷியன் எல்லாம் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் வாங்க பழைய அந்த ட்ரைனோஸ் எல்லாம் வந்து கட்டிடுவோம். புதிய ஏசி வரனால வந்து பழைய ட்ரைனோஸ் எல்லாம் வந்து தேவைப்படாது. எல்லாம் வந்து கட்டிடுவோம். வாங்க இண்டோர் வந்து மாட்டி விட்டுருவோம். வாங்க நம்ம பையனை வந்து தனியாக வந்து மாட்டிகிட்ருக்கான். எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அவனுக்கு. வாங்க அடுத்து பர்ஃபெக்டாக உட்காந்துச்சிங்க. இப்போ அடுத்தபடி என்ன வேலை பார்த்தோன்னா பைப் வந்து ஃப்ளஷ் பண்ணணும் நைட்ரஜன் வச்சுட்டு. வாங்க அடுத்தது வந்து ஃப்ளஷ் பண்ணுறது நம்ம மேலே தான் போகணும். பார்த்துக்கிங்க நல்லா. இங்கெல்லாம் பார்த்தோன்னா நம்ம வந்து பேக் டு பேக் எல்லாம் வந்து பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த பழைய பைப்பு வந்து அந்த பைப் வந்து கொஞ்சம் கட் பண்ணணும். கட் பண்ணி ஃப்ளார் பண்ணணும். அதான் வந்து இப்போ நம்ம பையன் வந்து ஃப்ளார் பண்ணிட்டுருக்கான். இந்த பைப் சைஸ் பார்த்தோன்னா 5/8 3/4 இன்ச் பைப்புங்க. இப்போ நம்ம பையன் வந்து என்ன பண்ணுற பார்த்தோன்னா 1/4 இன்ச் பைப்பை வந்து ஃப்ளார் பண்ணிட்டுருக்கான். இந்த ஃப்ளார் வந்து கரெக்டாக பண்ணணும். கொஞ்சம் நம்ம மேலே கீழே வந்துச்சுன்னா ஃப்ளார் வந்து பெருசாகிடும், இல்லை சின்னதாகிடும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ளார் வந்து எதுக்காக பண்ணுற பார்த்தோன்னா ஒரு பைப் டு இன்னொரு பைப் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் ஃப்ளார் நெட் போட்டு நாங்கள் அதை ஃப்ளார் பண்ணி டைட் பண்ணி விடுவோம். இது இப்போது அந்த பைப் பார்த்தோன்னா பத்தலை, அதனால் வந்து ஃப்ளார் பண்ணி இப்போ வெல்டிங் அடிக்க போகிறோங்க. நாங்கள் அடுத்தபடி நம்ம வந்து வெல்டிங் வந்து பண்ணுவோம். இந்த பிரேசிங் பண்ணுற டைமில் பார்த்தோன்னா எப்போவும் வந்து ஈரத்துணி வந்து சைடில் வந்து வைக்கணுங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து ஃபயர் ஆகும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து செவ்வறு சைடு வந்து நம்ம பிரேசிங் பண்ணோன்னா அந்த செவரில் வந்து ஆகாமல் வந்து சேஃப்டிக்காக நம்ம வந்து ஏதாச்சும் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ பழைய டெம்ப்ளேட் வச்சுருக்கனால எனக்கு வந்து இந்த பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் 1/4 இன்ச்சு தானே, 1/4 இன்ச் பைப் வந்து அவ்வளோ வந்து திக்னஸ் இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாக வந்து வெல்டிங் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் வந்து பழைய பைப் வந்து கட்டியிருக்கேன். 3/8 பைப்லேருந்து 1/4 இன்ச் பைப் வந்து கட்டியிருக்கேன். வாங்க அடுத்தது பார்த்தோன்னா புதிய ஃப்ளார் பண்ண பைப் வந்து பிரேசிங் பண்ணுவோம். வாங்க பிரேசிங் கரெக்டாக வந்து பண்ணுவோம். நாங்கள் குறைச்ச நம்ம ஹோல்ஸு அங்கே அப்படி இப்படி ஆயிடுச்சுன்னா இப்போது என்ன சொல்கிறது, கேஸ் வந்து லீக் ஆக வந்து சான்சஸ் வந்து நிறைய இருக்குது.
இந்த இன்டோர் பாக்ஸுக்குள்ளே பார்த்தோன்னா ரிமோட்டு, கேட்லாக், அதுக்கப்புறம் இந்த 2 ஃப்ளேர் நட்டு, ஸ்க்ரூஸு, அதுக்கப்புறம் ஸ்டாண்டுங்க இந்த ரிமோட்டோடது. அது 2 ஷெல்லு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஹோல்ஸு கரெக்டாக உட்காரத்துக்கு அது கொடுப்பாங்க. வாங்க அடுத்தது வந்து நைட்ரஜன் போடுவோம் இந்த ஃப்ளஷ் பண்ணுறதுக்காக. இப்போ நான் வந்து மேலே போகிறேங்க. நம்ம பையன் தான் வந்து கீழேருந்து வந்து நைட்ரேஜ் போடுவோம். இங்கே கேஸ் வந்து வந்துருச்சுங்க. ஆயில் எல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல தான் வந்து அவுடர் வந்து வைக்க போகிறேங்க. பழைய அவுடர் வந்து எடுத்து நம்ம வந்து சைடில் வச்சாச்சு. அடுத்தது அவுடோர் வந்து ஓப்பன் பண்ணுவோம். அவுடோர் பார்க்குறதுக்கு வந்து செம்மையாக இருக்குங்க. செம்ம ஃபினிஷிங் எல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க யார்க் ஏசியோடது. இந்த அவுடோர் பார்த்தோன்னா 6 ஸ்டாருங்க. 210 ஏசி யார்க்கோடது. இதில் கேஸ் பார்த்தோன்னா என்ன கேஸ் பார்த்தோன்னா R410 கேஸுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா R410, R32 இந்த மாதிரி கேஸ் தான் வருது. அது எதனால் பார்த்தோன்னா இயற்கை வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க.